வணக்கம் நண்பர்களே. 16வது ஒரு பிராவோ வந்து போட்டிருப்பாரு. அந்த பால் வந்து வைட் பால் தான். ஆனால் அம்பையர் பார்த்தீங்கன்னா நோ பால் வந்து கொடுத்துருப்பாரு. இதனால வந்து தோனி, ஜடேஜா, பிராவோ எல்லாருமே வந்து செம அப்செட் ஆயிருப்பாங்க. ஆனால் விதிமுறைப்படி தான் அம்பையர் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாரு. 16வது ஒரு 3வது பால் வந்து பிராவோ வந்து போட்டிருப்பாரு. தவான் வந்து எதிர்கொண்டிருப்பாரு. தவான் பார்த்தீங்க அப்படின்னா 50 போட்டு சூப்பராக வந்து அந்த சமயத்தில் வந்து ஆடிட்டு இருந்திருப்பாரு. அப்போ வந்து பிராவோ பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் லைன் யாருக்காவே பால் போட்டுட்டு இருந்திருப்பாரு. தவான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவுந்து போய் அடிக்கலான்னு ட்ரை பண்ணப்ப ரொம்ப தள்ளி பிராவோ வந்து பாலை போட்டுருவார். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்ஸ்மேன் பக்கத்தில் வந்து ஒயிட் லைன் பக்கத்துலேயே ஒரு லைன் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த லைனெல்லாம் தாண்டி ரொம்ப ஓவராக ஒய்டாக வந்து போயிருக்கும். 2 ஒய்டு கூட கொடுக்கலான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பால் வந்து போயிருக்கும். அந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் இது வந்து ஒய்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போன நடுவர் வந்து திரும்ப வந்து ரீப்ளேயில் பார்த்துட்டு பால் வந்து அந்த லைனை தாண்டி வந்து குத்திருக்கு, அதனால இது வந்து நோ பால்னு அனௌன்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கிட்டுன்னு வேறு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சிஎஸ்கேவும் பார்த்தீங்கன்னா செம அப்செட் ஆயிருப்பாங்க. ஒய்டு கொடுத்துருந்தா கூட ஒரு ரன்னோட போயிருக்கும். இப்போ வந்து நோ பால் கொடுத்து ஃப்ரீ கிட் வேறு வந்து கிடச்சிருக்கும். அந்த ஃப்ரீ கிட்டை சூப்பராக பயன்படுத்திக்கிட்டார் தவான். பார்த்தீங்கன்னா அந்த ரீபால் வந்து 4 வந்து அடிச்சிருப்பாரு. அந்த சமயம் வந்து ஒட்டுமொத்த சிஎஸ்கே அணி வந்து நடுவருடைய அந்த தீர்ப்புனால வந்து செமையாக வந்து அப்செட் ஆயிருப்பாங்க. நன்றி.